விக்னேஷ் ஆட்டோ உற்சாகிச்சு நம்ம ஊர் இப்போ வர்ற ஆட்டோ ஆரம்பம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆட்டோ நாகூர் அண்ணே வர்றாரு. என்ன வரன்னு கேட்டோம்னா ஆயில் சீரிஸ் பார்க்கணும்னு சொன்னார். சரின்னு பார்த்தா புது வண்டி 2 மாதம் ஆகுது. அண்ணன் வண்டி எடுத்து அப்படியே ஷோரூமில் எடுத்துக்கு வந்து கம்பெனியில் ஒரு சர்வீஸ் பார்த்தாராம். அவருக்கு வந்து ஷோரூமில் பார்த்தது பிடிக்கலன்னு சொல்லி நம்மகிட்ட ஆயில் மாற்றணும்னு சொல்லி வந்தார். சரின்னு சொல்லிட்டு மெக்கானிக் அண்ணே டோருகரில் அந்த ஆம்பளோட சுட்டார். உள்ளே பார்த்தோம்னா வயரு புதுசாக என்னென்னமோ நிறையா இருந்துச்சு. கோலா தண்ணி டேங்கு இதெல்லாம் வயரு எல்லாம் நிறையா இருந்துச்சு. இருந்தாலும் அதை 2வது பார்த்துக்குறோம்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஆயில் சர்வீஸுக்கு அவுத்து ஆரம்பிச்சிட்டாங்க மெக்கானிக் அண்ணே. அவுத்து ஆயிலை பாருங்க அவ்வளோ கெட்டியாக இருக்குண்டு. அவ்வளோ கெட்டியாக இருந்துச்சுன்னா வண்டி ரொம்ப இன்ஜின் சூடாக இருந்துச்சு சொன்னார். சரிண்டு ஆயிலை மாற்றும் சொல்லி மெக்கானிக் அண்ணே மாற்றிக்கிருக்காரு. இப்போ வந்து ஆயில் தட்டை அவுத்துட்டு ஹெல்ப் இறங்கி போல்ட்டு 13 நம்பர் போல்ட்டை வந்து அவுத்துக்கு இருக்காரு. ஒரு போல்ட்டை லூஸ் பண்ணிட்டாரு. 2வது போல்ட்டை லூஸ் பண்ணிட்டு இதை எடுத்துட்டு ஹெல்ப் பார்க்குறாரு. தொடச்சி பார்க்குறாரு. அவ்வளோ தெரிஞ்சிருக்குண்டு. 2வது திருப்புளியால் தள்ளி விட்டு மேலே ஒரு பேரிங்க இருக்கு. அந்த பேரிங்க எடுத்துக்கிருக்காரு. அதையும் எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப தெரிஞ்சிருந்துச்சு. 2 ஆயில் சர்வீஸ் கம்பெனியில் பார்த்துருக்காரு. அவங்க வந்து ஆயிலே மாற்றாமல் பார்த்துக்குங்க காசை மட்டும் வாங்கிட்டு அனுப்பி விட்டு ஆஸ்வாசி சொல்கிறாரு அண்ணே. இப்போ வந்து எல்பிஎன்ஜி அவுத்து போட்டு ஆயில் ஃபில்ட்டை லூஸ் பண்ணிக்கிட்டு மெக்கானிக் என்ன ஆயில் ஃபில்ட்டை லூஸ் பண்ணி கீழே தட்டில் வச்சுட்டு ஓரமாக வச்சிட்டாரு. ஆயில் சர்வீஸ் வந்து பொருள் வந்துடுச்சு. ஏனியும் ஆயில் 3 லிட்ரு. இப்போ வந்து மெக்கானிக் என்ன தட்டு பேக்கிங் பசது அப்புறம் சாண்டி கொடுப்பாரு. எல்லா பசையும் சாண்டி எடுத்துட்டு புது பசை போட்டு தட்டு பேக்கிங் எல்லாம் புதுசு போடணும்னு சொல்லி எடுத்துக்கிருக்காரு. இப்போ வந்து அதை பேக்கிங் எடுத்துட்டாரு. அதையும் நல்லா சரணிக்கிருக்காரு. பசையை பூரா சரண்டி எடுக்கிறாரு. அப்போ வந்து பசை நல்லா கிச்சன் பிடிக்கும். இல்லைன்னா அதில் பசை ஏற்கனவே இருந்துச்சுன்னா ஆயில் லீக் ஆகிடும். கீழ் பாக்ஸ் ஆயிலை வந்து பிடுங்கி விடுறாரு. கீழ் பாக்ஸ் ஆகியல் இப்போ வந்து டீசலை ஊற்றி எல்லாத்தையும் கழுவிக்கிருக்காரு மெக்கானிக் அண்ணே. தட்டு உள்ள ஹெல்பேரிங் அவுத்து அந்த கிராங்கு அந்த இதெல்லாம் கழுவிட்டு நல்லா சுத்தமான துணியை வச்சு வேஸ்ட் துணியை வச்சு தொடச்சிக்கிருக்காரு. டீசல் இருக்க இடத்த பூரா உடைய கழிவு ஆயில் டீசல் இதை பூரா தொடச்சி எடுக்கிறாரு. தொடச்சி எடுத்துட்டு அடுத்து வந்து பேரிங் கனெக்டரோட பேரிங் ஒரு பேரிங் எடுத்து கனெக்டரோட கைக்கு கீழே வரதெல்லாம் மாட்டுவார். ஒரு பேரிங்கை மாட்டிட்டு இன்னொரு பேரிங்கை வந்து மேலே கனெக்டரோட கையில் மாட்ட போடுவார். இன்னொரு பேரிங்கை மாற்றுவார். இன்னொரு பேரிங்கை மாட்டியாச்சு. இப்போ வந்து 13 நம்பர் போல்ட்டை போட்டு டைட்டு வைக்க போகிறாரு மெக்கானிக் என்ன. கையில் அளவு டைட்டு வச்சு 2வது போல்ட்டையும் கையில் டைட்டு வச்சு செக்காக பண்ணி பார்க்குறாரு. ஃபுல்லாக நல்லா டைட்டு வச்சுக்கணும் கையிலே. அதுக்கடுத்து 13 நம்பர் பிட்டு டாமியை போட்டு டைட்டு வைக்கிறார். டைட்டு வச்சுட்டு சுற்றி பார்க்குறாரு. ஃப்ரீயாக சுற்றுதானே சுற்றி பார்த்துட்டு அடுத்து தட்டு பேக்கிங்கி பசையை போட்டு எல்லா இடத்துக்கும் பசையை தைக்கிறார். கரெக்டாக உட்காரச்சிக்கிட்டார். காடியில் கரெக்டாக உட்காரச்சிட்டு இப்போ சுற்றி தட்டுக்கு வந்து 10 போல்ட்டை போட போகிறார். 10 போல்ட்டை வந்து கையை டைட்டு வைக்கிறார். அளவு டைட்டாக அளவு டைட்டு வச்சுடுச்சே எப்பயுமே வந்து ஸ்பானரில் டைட்டு வைக்கணும். இல்லைன்னா அலுமினி பேசினால மரம் போயிடும். கையில் அளவு டைட்டு வச்சுட்டு
பார்த்தா நம்ம ஒரு பிட்டு டாமியை போட்டு டைட் வைக்கிறாரு. கிச்சன் டைட் வச்சிட்டார். அடுத்து ஆயில ஊற்ற போகிறாரு இன்ஜினுக்கு. இன்ஜினுக்கு ஆயில ஊற்றிக்கிருக்கார். ஆயில கொஞ்சம் கொஞ்சமாக பையா ஊற்றணும். அந்த வால்வு ராக்கராமு புசுராட்டு பைப்பு வழியாக கீழே போகுது. இப்போ ஆயில் கேட்சி லெவலுக்கு எடுத்து பார்க்குறாரு மெக்கானிக். பார்த்துட்டு வால்டோர் பேக்கிங்கை போட்டு இது PS4 புது வண்டி, அதனால் வால்டோர் அலாங்கி 3 அலாங்கி வரும். 6 நம்பர் அலாங்கி 3 அலாங்கி கையில் அளவு டைட் வச்சிட்டாரு. வச்சு நல்லா கிச்சன் டைட் வச்சுட்டு கீழ் பாஸ்லி ஆயில் ஊற்றிட்டு எடுத்து பார்க்குறாரு. 2 ஓடுது. 1 லிட்டரு தனியாக ஊற்றியாச்சு. வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாரு மெக்கானிக். மேலே மூட வந்துச்சு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். போயிட்டு வரேன். அது டாட்டா, பாய் பாய்.